இதே மரம் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த சைடு வாக்கிங் போகும்போதெல்லாம் பார்ப்பேன். அப்படியே ஒன்றுமே இருக்காது அதில். இலையெல்லாம் முதிர்ந்து போய் பூவெல்லாம் முதிர்ந்து போய் இப்போ வந்து மரம் ஃபுல்லாக அப்படியே ஃப்ளவர்ஸ். ஏதோ அழகாக இருக்குது, வெள்ளை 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 வெள்ளைன்னு ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாக. ஸோ இதுதான் வந்து இயற்கையோடைய குணம். அதான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுறது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி இலையை ஒதுக்கிறது, திருப்பியும் புது இலை வருது, புது பூ பூக்கிறது, திருப்பி மரம் ஃபுல்லாக காய் கனி எல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து இது நேச்சுரல் லா. ஸோ இதுதான் நம்மளுடைய லைஃப். நம்ம லைஃப்பும் வந்து ஃபுல் ஆஃப் சேஞ்சஸ் அண்ட் அக்செப்ட் த சேஞ்ச். இதுதான் வந்து இந்த மரத்தை பார்க்கச்சே நம்ம தெரிஞ்சுக்கிறது. என்னமோ இந்த மரமே அப்படி சொல்கிற மாதிரி, புத்தர் வந்து போதி மரத்துக்கு கீழே தான் ஞானம் பிறந்தது அப்படின்னு சொல்கிறாரா இல்லையா? அந்த மாதிரி நம்ம நேச்சரில் வந்து நிறைய கற்றுக்குறோம். இந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு இந்த மரத்தை பார்க்கும்போது, ஏன்னா நான் அதை பார்த்துட்டே போவேன். எல்லாம் வந்து இதோ இந்த பக்கத்தில் இருக்கிற மரத்தில் பார்த்தா குட்டி குட்டியாக இலை துளுத்துன்னு இருக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக பூக்கள்லாம் வந்துடுத்து. பூத்து குலுங்கிறதுன்றால் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ நம்மளோட லைஃப்பில் நம்ம வந்து இன்பம் துன்பம்னு மாற்றி மாற்றி வருது, ஜாய் அண்ட் சாரோ. அதை நம்ம எப்படி வந்து அக்செப்ட் பண்ணிக்கணுன்றது தான். எப்படி எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூ. சரி, நமக்கும் வந்து லைஃப் வந்து நம்ம கேட்டதும் கிடைக்கும், சில சமயத்தில் அது கிடைக்காமையும் போகும். ஸோ இதுதான் நான் வந்து ஒரு நாளும் இதுலேயும் ஒரு நெஸ்ட்டு ஒன்று அழகாக இருக்குது. அந்த பேர்டு வந்து எப்போ கட்டினதுன்னு தெரில, அப்படியே அதை அபேண்டன் பண்ணிட்டு போயாச்சு. ஸோ இதெல்லாம் படித்த பகவான் அவன்தான் வந்து நமக்கு இதெல்லாம் படித்து நீ இதெல்லாம் கற்றுக்கோ இதுலேருந்து அப்படின்னு சொல்கிறான். கற்றுக்கிறதும் கற்றுக்காததும் நம்ம இஷ்டம். கற்றுண்டு அதாவது வாட் எவர் ஹேப்பன்ஸ் டு அஸ், பகவத்கீதையில் பகவான் சொல்கிற மாதிரி அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். பண்ணால் தான் நமக்கு வந்து லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லாக போகும். ஏன்னா இது நடக்கும்னா நடந்து தான் ஆகும். அதை நம்ம மாற்றுறதுக்கு வந்து நமக்கான சக்தியே இல்லை. முயற்சி நம்ம செய்யலாம், பட் ஃபைனல் அவுட்புட் வந்து பகவான் தான். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது.